ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். இன்றைக்கி டீ டைம் ஸ்நாக்ஸ்க்கு என்ன ஸ்நாக்ஸ்ன்னு பார்த்துடலாம். ஸோ நான் பேக்கிங் தான் பண்ணிகிட்ருக்கேன். சாக்லேட் கேக் செய்யலாம் அப்படின்றதுக்காக செஞ்சிட்ருக்கேன். பிளெயின் சாக்லேட் கேக்கு. ஸோ இதுக்குனுடைய ரெசிபி வீடியோ நான் தனியாக போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா ஃபுல் வீடியோ வித்தின் 1 மினிட்டில் என்னால் கவர் பண்ண முடியல. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ரூம் டெம்பரேச்சரில் இருக்க மில்கில் ஒரு 1½ ஸ்பூன் வெனிகர் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சுகர், ஆயில், அதுக்கப்புறம் நான் இந்த பால் இது எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமா ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் மைதா, கொக்கோ பவுடர், பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பேக் பண்ணுற மவுலில் ஊற்றிட்டு ஓவனில் ஒரு 15 மினிட்ஸ் பேக் பண்ணிட்டேன். ஸோ சூப்பரான டீ டைம் ஸ்நாக்ஸ் கேக் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதனுடைய ரெசிபி வீடியோ நான் தனியாக போஸ்ட் பண்ணுறேன். நாளைக்கு டீ டைம் ஸ்நாக்ஸ் பார்க்கணுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.